ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நியூ மெக்சிகோவில் இருக்க சாண்டியா பீக் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், இந்த வெள்ளை ஃபுல்லாக அந்த ஏதோ வெள்ளை போர்வை போத்துன மாதிரி பனி ஃபுல்லாக படிஞ்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம டிவிலெலாம் பார்க்கும்போது நானாக ஃபீல் பண்ணியிருக்கேன். நம்மளாம் எப்படா இந்த பனியெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு யோசித்தேன். உண்மையாகவே சொல்கிறேங்க, நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் வாழ்க்கையிலே இந்த பனியை பார்க்குறேன். இந்த பனியை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆகிடுச்சு. நம்ம எப்போ இதில் இறங்க போகிறோம் அப்படின்னு. சரி, ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஸ்னோவில் இறங்குவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு இடத்துல காரை பார்க் பண்ணி நிறுத்தி இறங்கி எப்படி பனியில் இறங்கினா ஃபீல் இருக்கும் அப்படின்னு சொல்லி இறங்கி பார்த்தோம். அதுக்குள்ளே கால் வச்சோடனே பாதி நம்ம உள்ளே போன மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ பனி பெஞ்சிருக்கு. இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் நம்ம வந்து ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி சும்மா ட்ரிப்பு மாதிரி வந்து பார்த்துட்டு போகலாம். ஆனால் இங்கே எப்படி வாழ்கிறாங்கன்னு தெரியல. நாங்கள் 3 days ட்ரிப்பு போனதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. இங்கேயே இவ்வளோ குளிராக இருக்குது. நம்ம இன்னும் அந்த சாண்டியா பீக் மலை உச்சிக்கு போக போகிறோம். அங்கே இன்னும் எவ்வளோ குளிர் இருக்குமோ பாருங்கள். பாருங்கள், ரோடு ஃபுல்லாகவே இப்படி தான் பனியாகவே இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி இங்கே அடிக்கடி இந்த பனியை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது ரொம்ப கஷ்டம்தான். இது நம்ம இந்த ரோட்டில் போகும்போது நம்ம ரொம்ப சேஃபாக தான் ட்ரைவ் பண்ணணும். ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் ரொம்ப பனியாக இருக்க இடத்துலலாம் ஒரு மாதிரி கார் ஒரு பக்கமாக இழுத்துட்டே போகுது. பாருங்கள், கார் பார்க்கிங் ஏரியாலலாம் நாங்கள் எங்கே கார் நிறுத்துகிறோம், ரோட்டில் தான் நிறுத்துகிறோமா இல்லை கார் பார்க்கிங் பண்ணுற பிளேஸில் தான் நிறுத்துகிறோமான்னு எங்களுக்கு தெரியலை. அந்தளவுக்கு நிறைய பனி பெஞ்சிருக்கு. போகிறோம், ட்ராம் ஏறியாச்சு. ட்ராம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாருங்கள், மேலேருந்து பார்க்கும்போது இந்த செடியெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக ஏதோ பூச்சி இருக்க மாதிரி தான் இருக்கும். மேலே போக போக ரொம்ப சில்லுன்னு ஆயிடுச்சு. கீழே இருக்கிறத விட ரொம்ப மேலே இன்னும் கிளைமேட் பார்த்திங்கன்னா ஃப்ரீஸ் அந்த கண்டிஷனில் தான் இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா ஸ்கீயிங் அதெல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ரொம்ப கிரேட் தான். இந்த ட்ராம் பார்த்திங்கன்னா மேலே ஏறும்போது ஸ்லோப் ஏரியாங்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் மூவ் ஆகுது. கீழே வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பீட் அதிகமாக வருது. அந்த மேலே வந்தாச்சு. பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக பனியாக எல்லாம் ஃபுல்லாக ஒயிட்டாக தான் தெரியுது நமக்கு.
இன்னும் அந்த பக்கம் போய் பார்க்கலாம். அந்த பக்கம் இதை விட ரொம்ப மோசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப குளிராக இருக்குது. எனக்கெல்லாம் இந்த குளிர் வந்து பழக்கம் இல்லை. இந்த பக்கம் காற்று இல்லை, அந்த பக்கம் காற்று அதிகமாக அடிக்கும் இல்லை? நம்ம அந்த பக்கம் தப்பாக போயிட்டு நினைக்கிறேன். மார்னிங் கொஞ்சம் வெயில் அடிச்சுது. சடனாக ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனி ரொம்ப அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ புகை மூட்டமாக இருக்குது. இந்த கிளைமேட்டில் போய் நிற்கணும் அப்படின்னாவே அது ரொம்ப கஷ்டம். என்னால் கண்டிப்பாக முடியலை. Acuéstate, güey, ahí, toma una foto. No. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்மணி ட்ராவல் டைரிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.